Good afternoon, everyone. We would like to really thank Arjun sir for coming over and gracing the occasion. I would like to extend a very warm welcome to all of you on behalf of PVR Cinemas for joining us for the launch of the third multiplex property here in Chennai. As we all know, Chennai, the capital city of Tamil Nadu, has developed as one of the cosmopolitan cities in India that plays an important part in the cultural, intellectual and historical growth of India. We have been fortunate to be present in the city with two properties already, which have received a lot of support from our patrons. The encouragement helped us to take this relation a step ahead and introduce the third multiplex property in the city. With this launch, the total screen count in the Chennai reaches to 17 screens with three properties and 130 screens in the southern region. The newly launched property offers an added convenience to moviegoers with the availability of QuickTix, a convenient instant ticketing solution allowing patrons to enter the theater, avoiding long queues, and even they can buy the tickets from the ticketing kiosks which are opposite the ticket counters. The multiplex reverberates of the 2K projection, 7.1 Dolby digital surround sound with Dolby Atmos along with the next generation 3D enabled screens. The cinema is spread across and 40 square feet and capable of catering to 1020 patrons. With a robust expansion plans in mind, we plan to reach from the biggest of metropolises to the smallest of the cities in the country and give the patrons a never seen before cinematic experience. With the opening of this multiplex, PVR screen count pan India rises to 584 screens, 127 properties in 50 cities pan India. I would personally like to thank all of you for taking your time and being a part of this launch. We look forward to your support and we are confident to receive an overwhelming response from the audience here. Thank you very much. It's wonderful to be a part of PVR's launch today. Ellarkum vanakkam. இப்போ பார்த்த அந்த வீடியோ வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. இதை பார்த்தா வீடை இங்கே ஷூட் பண்ணிடலாம் போகிறது. So the kind of concepts so much, it's very inspiring. And more than everything, இப்படிப்பட்ட தியேட்டர்ஸ் எல்லாம் சினிமாவுக்கு வந்தால் எங்கேயும் வந்து இது இருக்காது, பைரசி இருக்காது, நத்திங். ஸோ தட் சினிமா இண்டஸ்ட்ரி வில் பி வெரி நைஸ். இது ஒரு செல்ஃபிஷாக நான் சொல்கிறேன். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. 2020 1000 ஆகும். அப்புறம் யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. எல்லா வகுப்பு. ஸோ இட்ஸ் வெரி வெரி நைஸ் டு பி பார்ட் ஆஃப் திஸ் டுடே. அண்ட் எங்கள் படம் நிபுணன் உங்களோட அசோசியேட்டாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தேங்க் யூ ஸோ மச். அண்ட் நம்ம டீம் எல்லாம் இங்கே இருக்காங்க. வி ஹவ் டன் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோங்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன். வி ஆர் ரிலீஸிங் த மூவி ஆன் 7th ஆஃப் நெக்ஸ்ட் மந்த். I think you're all going to watch the trailer now, is it? Yes. Okay. And thanks for the opportunity. God bless everyone. All the best. இது போல ஒரு ஃபங்க்ஷனில், அதுவும் ஒரு தியேட்டர் ஓப்பனிங்க்கு எங்கள் நிபுணன் டீமை கூப்பிட்டதுக்காக பிவிஆருடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும், எஸ்பெஷலி இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு கோஆர்டினேட் பண்ண மீனா மேம்க்கும் எங்கள் நிபுணன் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். அண்டு எங்கள் டீம்லேருந்து ஜெயராம் இதை கோஆர்டினேட் பண்ணார். ஸோ சுதன் உமேஷ் இவங்க சார்பாக ஜெயராம்க்கு என்னோடய தேங்க்ஸ். அண்ட் ஆக்சுவலி இது வந்து ஒரு பெரிய சாதனை. ஏன்னா அர்ஜுன் சாரை வந்து நீங்கள் எங்கேயுமே அவ்வளோ ஈஸியாக அழைச்சிட்டு வந்துட முடியாது. அர்ஜுன் சார் வந்து ஒரு இடத்துக்கு வராருன்னா அவருக்கு உண்மையிலே அந்த இடம் பிடிச்சிருக்கு. ஏன்னா பிகாஸ் ஹி வாண்ட்ஸ் டு பி ஈஸ் இன் ஹிஸ் ஓன் ஸ்பேஸ். அண்ட் ஏன்னா அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இருக்குது அப்படின்னு ஒன்னே, பாஸ் நீங்கள் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். சார் 150 படம் நான் பண்ணல சார், நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொன்னேன். அண்ட் அவர் ஆக்சுவலி இன்றைக்கி
நமக்காக வந்தார். ரொம்ப தேங்க்ஸ் சார். அண்ட் டீம் எல்லாருமே, ஏன்னா எவ்ரி ஒன் இஸ் பிஸி, பட் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுலையும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த மாதிரி ஒரு ட்ரைலர் லான்ச்சில் வந்து, இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ரீனில் ட்ரைலர் லான்ச் ஆகிறது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஐ ஹோப் யூ ஆல் லைக் த ட்ரைலர் அண்ட் வி ஆர் வெரி பாசிட்டிவ் தட் வி மேட் ஏ குட் ஃபிலிம். அண்ட் உங்களுடைய சப்போர்ட் அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா அண்ட் பீப்புள் சப்போர்ட் எங்கள் எல்லாருக்கும் எப்போதுமே தேவை. அண்டு இந்த ப்ராப்பர்ட்டின்னு இல்லை, எல்லா தியேட்டர்ஸுமே நல்லபடியாக இருந்து சினிமா இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்கணுங்கிறது தான் ஒவ்வொரு ஃபிலிம் மேக்கரோட பிரார்த்தனையும். ஸோ அதனால் பிவிஆர் மேலும் மேலும் நிறையா ஸ்க்ரீன்ஸ் ஓப்பன் பண்ணி மக்களையும் நீங்கள் எப்படியாவது தேட்டருக்கு அழைச்சிட்டு வந்தீங்கன்னா அதுக்கான ஒருத்தான படங்கள் நாமளும் பண்ணுவோம். அதுக்கான தேட்டர்ஸும் இங்கே வந்ததுன்னா கண்டிப்பாக பைரசி போன்ற விஷயங்கள்லாம் கம்மியாகும். அண்டு எங்கள் நிபுணர் டீம் சார்பாக பிவிஆருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி. I'm a big cinema goer and in a lot of countries I have visited PVR and plus in Bangalore and in Chennai as well. So, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம படம் நிபுணன் வந்து இந்த பிவிஆர் கூட அசோசியேட் பண்ணதுக்காக. அண்ட் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம் நம்ம நல்ல படம் பண்ணியிருக்கோம் நல்ல படம் பண்ணியிருக்கோம், பட் நல்ல படம் தான் இருக்குது. த்ரில்லர் ஓரியன்டட் நம்ம க்ரைம் ட்ராமா. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன் வந்து அர்ஜுன் சாரை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்காங்க இந்த வாட்டி. அண்ட் நம்மளுக்கெல்லாம் தெரியும் அவர் வந்து ஆக்ஷன் கிங்கு, பட் இந்த படத்தில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்காரு. பிகாஸ் கேரக்டரைசேஷன் ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஸோ அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிகாஸ் ஒரு ரெகுலர் காப் அவங்க அவங்க வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க, இட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஜாப் இருக்க மாதிரி, காப்ஸ் ஆல்சோ ஹேவ் இட்ஸ் அ ஜாப். ஸோ அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டு பி அ பார்ட் ஆஃப் இட். தேங்க்யூ அருண் சார், தேங்க்யூ கோபி சார் ஃபார் ஹேவிங் காட் மீ ஆன் போர்ட் ஆஃப் த ஃபிலிம். அண்ட் அர்ஜுன் சார், இட்ஸ் பின் அ ப்ளெஷர் டு ஒர்க் வித் யூ. தேங்க்யூ ஸோ மச்.